1/2 கிலோ சிக்கன் நான் மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கேன். பொடி பொடியாக நறுக்கின வெள்ளைப்பூண்டு, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு வெங்காயம், ஒரு முட்டை, குருமிளகு பொடி, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், காரத்துக்கு ஏற்ற மாதிரி கிரீன் சில்லி பேஸ்ட்டோ இல்லை ரெட் சில்லி பேஸ்ட்டோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மேரினேட்க்கு ஒரு முட்டை சேர்க்கணும். வணக்கம். கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பெப்பர் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மேரினேட் பண்ண சிக்கனை சூடான எண்ணெயில போட்டு மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.